ஹலோ வீவர்ஸ். உயிருக்கே உல வச்சாலும் ஆசைகளை கட்டுப்படுத்த முடியாதுங்கிறதா நம்ம மனுஷங்களோட வாழ்க்கையும். இந்த கொரோனா வைரஸோட தாக்கம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போனாலும் இன்னும் இந்த ஊரடங்கு உத்தரவை நம்ம மக்கள் கடு அளவு கூட மதிக்கலைங்கிறது தான் வருத்தமான ஒரு விஷயம். இந்த சோசியல் டிஸ்டன்சிங் நம்ம எல்லாரையும் காப்பாற்றிக்குள்ள நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம். ஆனா கடந்த சில நாட்களா நம்ம எல்லா மக்களும் காய்கறி கடையில இருந்து கறி கடை வரைக்கும் கூட்டம் கூட்டமா போய் நிக்கிறாங்க. இது என்னமோ நமக்கு கேட்கறதுக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. காய்கறியும் மளிகை சாமானும் நமக்கு அவசியம்தான். ஆனா நம்ம கவர்மெண்ட் உத்தரவின்படி நாம கொஞ்சம் இடைவேளை விட்டு நிக்கிறோமான்னு கேட்டா சத்தியமா இல்லை. நம்ம ரீசெண்டா சில விஷயங்களை பார்த்த வரைக்கும் எல்லாருமே கூட்டம் கூட்டமா காய்கறி வாங்குறதும் மளிகை சாமான் வாங்குறதும் இப்படி இருந்து போயிட்டே இருந்தோம்னா இதை கட்டுப்படுத்தவே முடியாது. இது போல சுய சிந்தனையும் தொலைநோக்கு பார்வையும் நம்ம கிட்ட கொஞ்சம் கூட இல்லைங்கிறது இந்த சம்பவங்கள் எல்லாமே நம்மளை உணர்த்திட்டு இருக்கு. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த 2 நாட்களா ரொம்பவே இயல்பா செயல்பட்டு வர்றாங்க. காய்கறி கடையிலும் கறி கடையிலும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு கூட்டம். அதன் விளைவா இன்னைக்கு கன்னியாகுமரி அரசு மருத்துவமனையில 2 பேருக்கு இந்த வைரஸ் தொற்று கன்ஃபார்ம் செய்யப்பட்டிருக்கு. அவங்க தொற்றுக்கு மூல காரணம் அவங்க 2 பேரும் சில நாட்களுக்கு முன்னால டெல்லியில் நடந்த ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டதாக உறுதி செய்யப்பட்டிருக்காங்க. அந்த மாநாட்டில் மட்டும் பல்வேறு நாட்டை சேர்ந்தவங்களும் நம்ம தமிழ்நாடு உள்பட பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவங்களும் கலந்து கொண்டாங்கிறது நம்மள சில பேருக்கு தெரிஞ்சாலும் இப்போ அவங்க சில பேரை ட்ரேஸ் பண்ணி தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. அப்படி என்னதான் தனிமைப்படுத்தப்பட்டாலும் சில பேர் அதை உதாசீனப்படுத்தி கவர்மெண்ட் உத்தரவை மீறி வெளியே சுத்திட்டு இருக்காங்க. இதனால இன்னும் பாதிப்பு அதிகரிக்குமே தவிர குறைய சற்றும் வாய்ப்பே இல்லை. நம்ம மக்கள் இந்த விழிப்புணர்வும் சரி, இந்த சமூக விலகலையும் சரி, இதை பற்றி ஒரு தெளிவான ஒரு சிந்தனை நம்ம மக்கள்கிட்ட இல்லைங்கிறது மட்டும் நம்மளை இங்கே உணர்த்திட்டு இருக்கு. இன்னைக்கு கன்னியாகுமரியில இதோட விளைவு தென்பட்டாலும் இன்னைக்கு வர கன்னியாகுமரியில 2 பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. யாரோ ஒருத்தர் செய்கிற இந்த அலட்சியம் ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாதிக்கணும்னா நம்ம எல்லாரும் கொஞ்சம் சிந்திச்சு தான் செயல்படணும்.